அந்த சேர்ல அப்படி என்னடா சக்தி இருக்கு? அதுல உட்கார்ந்த உடனே அவர் முன்னாடி எல்லாரும் கை கட்டி நிக்கிறாங்க. ஏய், அந்த சேர் தொட்டுக்கிட்ட போறீங்கடா. அந்த சேர் கிட்ட கூட போக கூடாது. தொட்டா பெரிய பிரச்சனை இல்லடா. வானில் இருந்து இறங்குவதில்லை, மனிதன் தான் தீமை செய்து அரக்கனாகிறான். இதயத்தில் தர்மம் என்றும் உறங்குவதில்லை, இதை உணர்பவன் தானே மீண்டும் மனிதன் ஆகிறான். இங்கு எதை தேடி வந்தோம் என்று நான் ஒன்றுமே பண்ணல. நைட்டு வீட்டுல படுத்துருந்தேன். கனவுல சேர் வந்துச்சு. முழிச்சு பார்த்தா எங்க இருக்கேன்? கனவு பூரா சாரு சாரு சாரு. பகல்ல கண்டால் கனவு நல்லது. சாமி சிலை பார்த்திருக்கேன், அது இந்த பாறையோட கனவு. ஆனா நீ ஆசைப்பட்டதுக்காக குறைச்சிட்டு வாடினா பத்தியா, விளங்கிட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனுஷனோட பேசுறது ரொம்ப சந்தோஷம்.